வணக்கம். இது தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ். தமிழகத்தில் நாம் சொன்னது போலவே பல இடங்களில் பரவலான மழை பதிவாகி வருகின்றன. முதலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல மழை பதிவாகி வருகின்றன. அதே போல் வேதாரண்யம் பகுதியில் நல்ல மழை பதிவாகி வருகின்றன. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நல்ல மழை பதிவாகி வருகின்றன. சென்னை ஒட்டியுள்ள பகுதியில் நாம் காலையில் அறிவித்தோம், சென்னையில் மழை பெய்யும் என்று. அதே மாதிரி சென்னை ஒட்டியுள்ள பகுதியில் மகாபலிபுரம் மற்றும் அதை ஒட்டியுள்ள உள்பகுதியில் நல்ல மழை பெய்து வருகின்றன. அண்ணா நகர் மேற்கு பகுதியில் இதுவரை 100 மில்லிமீட்டர் மழை அதிகமாக பதிவாகி வருகின்றன. மேலும் பல உள் மாவட்டங்களில் இன்று இரவு நாளை நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல் தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் கடலோர பகுதி எல்லைக்கு உட்பட்ட சாயல்குடி மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதியில் நல்ல மழை பதிவாகி வருகின்றன. மேலும் ராமநாதபுரத்தில் பதிவாகி வந்த அந்த மழையை நான் காண்பிக்கிறேன். தற்போது ராமநாதபுரத்தில் மழை பதிவாகி வந்ததை ரேடார் மூலம் பார்க்கலாம். அதேபோல் அடுத்த 5 நாட்கள் வானிலை பொறுத்தளவே கடலோர மாவட்டங்களில் கிழக்காற்று மூலிமா நல்ல மழை பெறும் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஜப்பான் மாடல். அதேபோல் இது யூஎம் மாடல், ஜப்பான் மாடல். இங்கெல்லாம் நல்ல மழை கடலோர மாவட்டம் முழுவதும் நல்ல மழை இருக்கின்றது, தமிழகம் முழுவதும். அதேபோல் ஐரோப்பிய மாடல் ஆகியவை நல்ல மழை இருக்கின்றன. நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு வெதர் நியூஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.